അൻപാനമാനവർകളെ അൻപുക്കുറിയ പെട്രോർകളെ ഞാൻ ജലാൽ അഹമ്മദ് മൈൻഡ് ട്രെയിനർ ആൻഡ് നീറ്റ് കോച്ച് ഫ്രം ടുഡേ ഓൺവാർഡ്സ് 2022 അതായത് വരെപ്പോറ വരുടം നീറ്റ് എഴുത പോറ എന്നോട് അൻപാനമാനവർകൾക്കാക ഞാൻ വീഡിയോ സീരീസ് സ്റ്റാർട്ട് പണ പോറ അതുടെ മുതൽ വീഡിയോ താന ഇത് നമ്മ പുരിയ വേണ്ടി ഒരു വിഷയം എന്നെന്നാ നമ്മ എന്ത് ഒരു എക്സാമുക്കാകയും പ്രിപ്പയർ പണ്ണുമ്പോഴത് അതുടെ സബ്ജക്റ്റ് തിയറി ക്വസ്റ്റ്യൻ പ്രാക്ടീസ് ഇത് എല്ലാമേ കണ്ടിപ്പ നമ്മ പണിയേ ആകണം അതിലെന്ത ഒരു സന്ദേഹവും ഇല്ല ആനാൽ ഇതേവിടെ പെരിയ ഒരു വിഷയം എന്നത് അത് മട്ടും നിങ്ങൾ നല്ല തെരിഞ്ചിക്കോങ്ക അതാവത് മനസ്സ് മൈൻഡ് മൈൻഡ് ഈസ് ദ മാറ്റർ മൈൻഡ് ഈസ് എവറിതിങ് മനസ്സ് റെഡി ഇല്ലാമൽ മനസ്സുക്ക് സന്തോഷമില്ലാമൽ കോൺഫിഡൻസ് ഇല്ലാമൽ കോമ്പറ്റേറ്റീവ് എക്സാമിനേഷൻ നമ്മളാലെ അറ്റൻഡ് പണ മുടിയാത് എക്സാം അറ്റൻഡ് പണ മുടിയും ആനാലും ഒരു വരുടം മൊത്തമാ നീറ്റുക്കാക പ്രിപ്പയർ പണി അപ്പടിയേ പോയിട്ടിരിക്കുമ്പോഴത് സുയനമ്പിക്ക ഇല്ലാമൽ എക്സാം എഴുത പോയിനാൽ നമുക്ക് തരും ഇപ്പോഴത് നീറ്റ് നടക്കുമ്പോഴത് മുന്നാടി ഇരുന്ന മാതിരിയില്ല കൊടുമയാന കൊടൂരമാന കൊഞ്ചം അനുഭവങ്ങളെല്ലാമേ നീറ്റ് എക്സാം ഹാളുക്കുള്ളയേ ഏർക്കണവേ ഇരിക്ക് അപ്പടിപ്പെട്ട സൂഴ്നിലകളെല്ലാമേ സമാളിച്ച് അതെല്ലാമേ ഫേസ് പണ്ടതുക്ക് മനസ്സ് റെഡി പണി എക്സാം ഹാളുക്കുള്ള ഏറി പോകുമ്പോഴത് കണ്ടിപ്പ നമ്മളാലെ ഹാപ്പിയ എക്സാം എഴുത മുടിയും അന്ത ഹാപ്പിനെസ് താനെ മുഖ്യം നീറ്റ് എക്സാമുടെ 3 മണി നേരത്തുക്കുള്ള ഉങ്ക മനസ്സുക്കുള്ള നടക്ക പോറ വ്യാപാരം എന്നത് അത് താനെ ഉങ്ങളുടെ വെട്രിയെ ഉരുവാക്കരുത് ലാസ്റ്റ് ഇയർ നീറ്റ് എക്സാം എഴുതിയ മാണവുകളിരിക്കും നനച്ച മാതിരി സ്കോർ കിടക്കാമൽ മറുപടിയും നീറ്റുക്കാക പ്രിപ്പയർ പണ്ടവങ്ങളിരിക്കും 2022 മാർച്ചിൽ +2 ബോർഡ് എക്സാം എഴുത പോറ മാണവുകളും നീറ്റുക്കാക പ്രിപ്പയർ പണ്ടവങ്ങളിരിക്കും ആനാൽ അതേവിടെ കൊഞ്ചം സീരിയസ്നെസ് അധികമാ യാർക്കിരിക്കും ഒരു വരുടം മൊത്തമാ നീറ്റുക്കാക പ്രിപ്പയർ പണം അപ്പടി മുടിവെടുത്ത് മുന്നാടി പോയിട്ടിരിക്കറവങ്ക കണ്ടിപ്പ ഇരിക്കും നമുക്ക് തരും പഠിപ്പ് മറ്റും ഇരുന്നിരുന്ന നീറ്റെപ്പറ്റി ഇന്തളവുക്ക് സ്ട്രെസ് ഇരിക്കുന്നതുക്ക് വായ്പില്ല സ്ട്രെസ്സിന അത് റൊമ്പ പെരിയ ഒരു വിഷയം താനെ തമിഴ്നാട്ടിൽ നീറ്റ് എക്സാം എഴുതുന്നതുക്ക് മുന്നാടിയെ തർക്കൊലൈ പണ്ട സ്റ്റുഡൻസ് ഇരിക്കും അതുകൂടെ നമുക്ക് തരും இந்த வாட்டி நீட் எக்ஸாம் முடிஞ்ச பிறகும் தற்கொலை பண்ணியாச்சு கொஞ்சம் மாணவர்கள் இப்பொழுது கடைசியில் நீட் எக்ஸாமோட ரிசல்ட் வர லேட்டாகி போகுது அப்பொழுதும் ஒரு தற்கொலை செய்தி நான் பார்த்தேன் யோசிச்சு பாருங்க நீங்கள் மனசு தானே முக்கியம் அப்படி நான் சொல்கிறதுக்கு காரணம் அதுதானே நீங்கள் ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் பயாலஜியும் எல்லாமே படிக்கணும் கரெக்டு தானே ஆனாலும் இது போர்டு எக்ஸாம் படிப்பு கிடையாது ஏன் இந்த மாதிரி ஒரு ടെൻഷൻ ഇല്ല ഒരു സ്ട്രെസ് അപ്പടിപ്പെട്ട ഒരു ഫീലിംഗ് കുളന്തൈകൾക്ക് വരുത് എസ്പെഷ്യലി നീറ്റുക്ക് പ്രിപ്പയർ പണ്ട കുളന്തൈകൾക്ക് യോസിച്ച് പാരുങ്ക അത് അവങ്ക മേലെ സമൂഹം ഉരുവാക്കിയ അളുത്തം താനെ സ്മാർട്ട് സ്റ്റഡി ഹാബിറ്റ്സ് അപ്ലൈ പണി താനെ നമ്മൾ പഠിക്ക വേണ്ടിയത് അപ്പടി പഠിക്കും ഞാൻ കണ്ടിപ്പ ഉങ്ങളാലെ സൂപ്പറാന അഴകാന ഒരു റിസൾട്ട് ഉരുവാക്ക മുടിയും അതുക്ക് ഉങ്ങളെ കൈപിടിച്ച് മുന്നാടി കൊണ്ടുപോകുന്നതുക്ക് உங்களை கைடு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுடன் நான் வரும் ஆக்சுவலி நான் ஒரு கெமிஸ்ட்ரி ஆசிரியர் தானே ஆனால் என்னாலே உங்களுக்கு மொத்த விஷயங்களிலும் கைடன்ஸ் கொடுக்க முடியும் அது மட்டும் இல்லை உங்களுக்கு தேவையான மைண்ட் பவர் டெக்னிக்ஸும் மைண்ட் பவர் டிப்ஸும் எல்லாமே கொடுக்கும் எப்படி தானே நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது அந்த விஷயம் நம்ம கண்டினியூஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் நீங்கள் என்னோட வீடியோஸ் விடாமல் பாருங்க நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற யாராவது உங்கள் குடும்பத்தில் மற்றவங்கள் இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் அனுப்புங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க தமிழ்நாட்டில் நீட்டு ஸ்டார்ட் பண்ணியது எப்பொழுது அது உங்களுக்கு நல்லா தெரியும் ஆனாலும் நீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்கிற மாணவர்கள் இருக்கு அது மட்டும் இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது மைண்ட் பவரும் கான்ஃபிடென்ஸும் அது எல்லாமே எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அது நல்லா தெரிஞ்சு தானே நான் தமிழ் மாணவர்களுக்காக இந்த ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியது கண்டிப்பாக நீட்டு முடியின கடைசி வரைக்கும் உங்களை வழி நடத்த என்னால் முடியும் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கணும் நான் முடிவெடுத்தால் கைடன்ஸ் ஸ்டார்ட் பண்ணி உங்களை நடுத்தருவில் நிற்க வைக்கிறதில்லை என்னோட பழக்கம் கடைசி வரைக்கும் உங்கள் கூட நான் வருவேன் என்னோட சின்ன சின்ன டிப்ஸ் ஜால் மெத்தடாலஜிஸ்
அது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதை பற்றி நீங்கள் சந்தேகப்பட தேவையில்லை. நீட்டினா அது நமது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வழி மட்டும்தானே. எம்பிபிஎஸ் ஆசைப்படுறது தப்பில்லை. எம்பிபிஎஸ் ஆசைப்பட்டால் மட்டும் எம்பிபிஎஸ்க்கு அட்மிஷன் கிடைக்காது. நமது ப்ரிப்பரேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். நீ எந்த அளவுக்கு ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கு, எந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கு, எந்த அளவுக்கு பயாலஜி படிச்சிருக்கு, அது மட்டும் இல்லை நீட்டுக்கு ரிசல்ட் உருவாக்குறதுக்கு தேவை. அதாவது நீ படித்ததெல்லாமே மனசுக்குள்ளே இருக்கா, அது நீ அடிக்கடி மறந்து போயிட்டு இருக்கா, அதுக்கு காரணம் என்ன, உன்னோட ரிவிஷன் மெத்தடாலஜியில் எந்த எந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குது, அது எப்படி எல்லாமே கிளியர் பண்ணணும், கரெக்ட் பண்ணணும், எந்த வழியை நீ போகணும், நம்ம போக வேண்டிய டைரக்ஷனில் போகாமல் இன்னும் நமக்கு பிடிச்ச டைரக்ஷனில் போகணும்னு நினைச்சால் கண்டிப்பாக நம்ம நினைச்ச ரிசல்ட்டு உருவாக்க முடியாது. என்னோட அன்பான மாணவர்களே, நீங்கள் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக எடுத்த முடிவு ஒரு அழகான முடிவு தானே, சூப்பரான முடிவு தானே. ஒரு விஷயம் கூட தெரிஞ்சுக்கோங்க, இந்த வருடம் தமிழ்நாட்டில் புது காலேஜஸ் வரப்போகிறது. அப்படி நமக்கு நம்பலாம், பிரார்த்தனை பண்ணலாம். கிட்டத்தட்ட 5500 கவர்மெண்ட் சீட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. இந்தியாவில் இந்த அளவுக்கு மருத்துவ இடம் இருக்கிறது வேறு எங்கேயும் கிடையாது. செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸும் மேனேஜ்மெண்ட் சீட்ஸும் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 9100 சீட்டு தானே இந்த வருடம் இருக்கிறது. அப்போ 2022 நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கனவு பார்க்கும்போது உங்கள் கனவு உங்கள் கைப்பக்கத்திலே இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கடைசி வரையே நம்ம படித்து நிறைய எக்ஸாம்ஸ் எழுதி ஆனால் தைரியம் சோர்ந்து போய் நினச்சிக்கோங்க, அப்படின்னா எந்த பிரயோஜனம்? அது தானே நம்ம புரிய வேண்டிய ஒரு விஷயம். பி ஹாப்பி ஆல்வேஸ், பி ஹாப்பி ஆல்வேஸ். ஹாப்பினஸ் இஸ் த ஒன்லி மெடிசின். எதுக்கு நம்ம நல்ல விதமாக எக்ஸாம் எழுதுறதுக்கு? யோசிச்சு பாரு, நிறைய விஷயங்கள் மண்டக்குள்ளே நம்ம போட்டு வச்சு ஆனால் எக்ஸாம் எழுதுகிற டைமில் வெளியெடுக்க முடியாமல் இருந்தால் எந்த அளவுக்கு பிரச்சனையாகும்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிற தமிழ் மாணவர்களுக்காக அவங்களுக்கு தேவையான மொத்த விஷயங்களை பற்றியும் நம்ம பேசிகிட்டே இருக்கும். யாருமே பேசாத விஷயங்கள், யாருமே உங்கள்கிட்ட சொல்லி கொடுக்காத நிறைய சூத்திரங்களும் நிறைய மந்திரங்களும் இருக்குது. அது எல்லாமே கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். நீங்கள் என் கூட முன்னாடி வாங்க, ரிசல்ட் வரைக்கும் உங்களை நான் முன்னாடி கொண்டு போவேன். இது நான் கொடுக்குற ஒரு உறுதிமொழி. நம்புங்க, அந்த நம்பிக்கை தானே முக்கியம். அப்பொழுது திஸ் இஸ் த ஸ்டார்டிங். நீட்டு 2022க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களுக்காக நான் உங்கள் அன்போடு ஜால். ஃப்ரம் டுடே ஆன்வர்ட்ஸ் ஐ எம் கம்மிங் வித் யூ. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், வாட் எவர் இட் மே பி, யூ ஜஸ்ட் கான்டாக்ட் மீ. யூ கேன் ஓப்பன் யுவர் மைண்ட் டு மீ அண்ட் ஐ வில் கிளியர் யுவர் மைண்ட். பிகாஸ் ஐ எம் நாட் ஓன்லி ஏ கெமிஸ்ட்ரி டீச்சர் பட் ஆல்சோ ஏ மைண்ட் பவர் ட்ரெய்னர். கீப் இன் டச். உங்கள் அன்போடு ஜால்.